hi friends, welcome back to my channel. நான் உங்கள் Bablu, welcome to vlog. என்னடா மாஸ்க் எல்லாம் போட்டு எங்கடா இருக்கீங்க வீட்ல? ஆமாங்க, நான் வந்து வசந்தன்கோ போறேன். வசந்தன்கோ போய் ஒரு டிவி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க அம்மா, எங்க அக்கா, தங்கச்சி வந்திருந்தேன். அவளையும் கூட்டிட்டு நான் அப்படியே போறேன். சரிங்க, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் இந்த ரயில்வே ஸ்டேஷன் பாலம் இருக்குது இல்லைங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக். கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நேரமாக இங்கே நின்றுட்டு இருக்கோம். நாங்கள் உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் கேமரா நான் காட்டுறேன். செம்ம டிராஃபிக்குங்க. ஆனால் இன்றைக்கி வேறு சாட்டர்டே வேறு போச்சா, சரி சண்டேவாக போச்சா, பார்த்தீங்களா அம்மா எடுத்துடுறாங்க. சண்டேவாக போச்சா, அதனால் சரி அப்படியே போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். ஆனால் போனால் பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக்காக இருக்குது. இருங்க, உங்களுக்கு பேக் கேமில் காட்டுறேன். ஆக்சுவலாக இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நாங்கள் கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணி வரோம். ஆனால் செம்ம டிராஃபிக்குங்க, ரொம்பவுமே டிராஃபிக்காக இருந்துச்சு. இன்னையோட நேற்று ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. இந்த அண்ணா டிரைவர் அண்ணா இருந்துட்டு நல்லா கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டுற அப்படியே பூந்து அதனால் கொஞ்சம் முன்னாடி போயிட்டுருக்கோம். சரி, வசந்தனுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த சிவா டெக்ஸ்டைல்ஸ் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மக்களே சரியான டிராஃபிக்குங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழிச்சு தான் நாங்கள் அந்த வசந்தன்கோவே போனோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போது வசந்தன்கோ ஷோரூம் வந்தாச்சு. உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிவி எல்லாமே இருக்குது பாருங்க. ஆனால் சரியான கூட்டங்க வசந்தன்கோவில். இப்போ நான் பேசுறது கேட்குதான்னு கூட தெரியல, சரியான கூட்டமாக இருக்குது. உங்களுக்கு நான் பேக் கேமில் காமிக்கிறேன் எவ்வளோ டிவி வச்சுருக்காங்கன்ட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னடா வசந்தன்கோல் இருந்தால் திடீர்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்களா? இப்போ வேறு எங்கேயும் நான் வரலைங்க. பார்த்தீங்கன்னா புஷ்பா தேட்டரில் இருக்கிற ரெட்மி ஷோரூமில் தான் இருக்கேன் நான். ரெட்மி ஷோரூமில் வந்து சரி ஓகே, ஒரு ரெட்மி பார்த்து ஒரு ரெட்மி டிவி வாங்கிடலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி ரெட்மி டிவி வாங்கியிருக்கோம். சரிங்களா, உங்களுக்கு அது காட்டுறேன். வீட்டுக்கு போய் உங்களுக்கு அதெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்தையும் வந்து டிவி வந்து எடுத்தாச்சு. நான் ஒரு காரில் போகிறேன். ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது அக்கா, அம்மா எல்லாம் வந்தாங்க. அவங்க இன்னொரு கேபில் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ நாங்கள் எடுத்துகிட்டு நம்ம நேராக வீட்டுக்கு போகலாம். சரிங்களா. ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து உங்களுக்கு காலையில் உங்களுக்கு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். கிட்டத்தட்ட வசந்தன்கோ போயிட்டு சென்னை சில்க்ஸ் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்து கொஞ்சம் ஷாப்பிங்லாம் முடிச்சு. இப்போ டைம் எவ்வளோ தெரியுமா? டைம் பார்த்தீங்கன்னா 7. நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 11:30 ஒரு 12 இருக்கும். அந்த அப்போ நாங்கள் வந்தோம். சரிங்களா. எப்போ சரியான டிராஃபிக்குங்க, வேறு லெவலான டிராஃபிக்கு பா. ஏதோ இந்த அண்ணா வந்து கொஞ்சம் ஹாய்ண்ணா, இவர் வந்து ரேஸ் ட்ராக்கில் வந்து வந்தார். ஆனால் வந்து அண்ணா நம்ம மட்டும் நல்லா பேசுகிறாரு. ஆனால் அவங்க பேருனா ரஞ்சித். சரிங்களா. ரேஸ் ட்ராக் வந்து புக் பண்ணிங்கன்னா ரஞ்சித் அண்ணா வந்தீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள். சரிங்களா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு எல்லாத்தையும் கண்டினியூ பண்ணுறேன். இதை வந்து நான் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா. பாய். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 2 பக்கம் வச்சுட்டு ஓகே. ஸோ மக்களே, டிஸ்பிளே வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. ஓகே, டிஸ்பிளேல தான் அடி இருக்கான்னு பார்க்கலாம். ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா இதையுமே நாங்கள் மாட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா. ஸ்டெபிளைசரில் நாங்கள் வந்து போட்டு இப்போ ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணியாச்சு. ரெட்மி லைட் எரியுது. ஓகே ஃபைன். ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணியாச்சு. ஓகே, கீழே ஆன் பண்ணு. ரெண்டில் ஒரு பட்டன் இருக்கு. ஓகே, கண்ட்ரோல் ஆன் பட்டனும் பண்ணியாச்சு. ஓகே, ரெட்மி வந்துருச்சு. அது அப்படிதான் பண்ணியிருக்கோம். படுக்க வச்சுக்கலாம் வேண்டாம். ஓகே ஃபைன். மக்களே, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிவி பக்காவாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு தெரியுறது கொஞ்சம் இதாக தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா கேமரா துடைக்கவே இல்லை. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே வந்துடுச்சு. சரி ஓகே இரு.
ஸோ மக்களே இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிவி எல்லாத்தையும் ஆன் பண்ணியாச்சு. நாங்கள் இப்போ வந்து 4K அல்ட்ரா வீடியோன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இதில் ப்ளே பண்ணி பார்த்துட்ருக்கோம். வந்து இது நல்லா கிளியராக நல்லா இருக்குது. இது என்ன மிருகம்னே தெரியல. சரிங்களா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது டிவி. இப்போ வந்து 4K வீடியோ அல்ட்ரா அப்படின்னு சொன்னாங்க. ரெட்மி வந்து ஓகே, என்னை கேட்டால் ஓகே ஒர்த்தபுளா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓகே ஒர்த்து தான். ப்ரைஸுக்கு எல்லாமே ஒர்த்து தான். சரிங்களா, ப்ரைஸ் டீட்டெயில்ஸு அப்புறம் இதோட கொஞ்சம் கொஞ்சம் ஃபியூச்சர்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா, இந்த நம்ம சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருக்கேன். மறக்காமல் பெல் பட்டன் தள்ளி விட்டுருங்க. ஏன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைனாக வந்துகிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆச்சு வரும். ஓகேங்களா, சரி மக்களே, டாடா, பாய் பாய் ஃப்ரம் பப்ளு, பாய்.